வணக்கம் நண்பர்களே. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியே இருக்குங்க. அதை பற்றினா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டிஎன்பிஎஸ்சிலேருந்து புதிதாக ஒரு ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த ஆனுவல் பிளானர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா குரூப் 1 குரூப் 2 எக்ஸாமில் நோட்டிஃபிகேஷன்லாம் எதுவுமே இல்லைங்க. இந்த ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து குறைவாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சியில் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இந்த டிஎன்பிஎஸ்சியோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இன்று மாலை வந்து வெளியிட போகிறதா நமக்கு வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் கிடைச்சிருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா புதிதாக வந்து தலைவரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அதனால் இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இன்று மாலை வந்து வெளியிட போகிறதா நமக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்குதுங்க. இதில் வந்து வேகன்சி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இல்லைங்க. 2023 தான் அடுத்த குரூப் 4 உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து விட போகிறதா நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் போஸ்டிங் கம்மியாக இருக்கிறதுனால ஆனுவல் பிளானர் வந்து விட்டுருக்காங்க. இந்த ஆனுவல் பிளானரில் இபி, டிரான்ஸ்போர்ட்டு, ஆவின், மாநகராட்சி பணியிடங்கள் இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி நடத்த போகிறதா சொன்னாங்க. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் அதில் வந்து வெளியிடலைங்க. இதில் வந்து தேர்வுகள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குதுங்க. இந்த ஆனுவல் பிளானர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. நிறைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் பிளானருக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் பிளானரை மறுபடியும் சேஞ்ச் பண்ணி தர சொல்லி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. குரூப் 4 எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22 லட்சம் பேர் இந்த எக்ஸாமோட ரிசல்ட்டுக்காக எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு 140 ப்ளஸும் பெண்களுக்கு 130 ப்ளஸும் இருக்கணும் சொல்கிறாங்க. இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இன்று மாலை வந்து வெளியிட போகிறதா நமக்கு வந்து தகவல் கிடச்சிருக்குதுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.